உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் கிளீனர் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். வேக்கம் கிளீனர் ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும் இதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறது. ஒரு ஹார்டான ஒரு ஃப்ளோரிங் இருக்கு அப்படின்னா அங்க கிளீன் பண்றதுக்கும் பெரிய பெரிய லார்ஜபிளா இருக்கக்கூடிய கார்பெட்ஸ் ரகுடான ஏரியா அதிகமான டஸ்ட் ஃபார்ம் ஆகக்கூடிய இடத்துலலாம் தாராளமா இந்த மாதிரியான ஒரு வேக்கம் கிளீனர் யூஸ் பண்ணலாம். அதுலயும் இந்த காம்பாக்டா வரக்கூடிய போர்ட்டபிள் ஸ்டிக் டைப் பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி இதோட யூசேஜும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகப்படியா இருக்கும். நார்மலா இருக்கக்கூடிய வேக்கம் கிளீனர் பாத்தீங்கன்னா நம்ம குனிஞ்சு அழகா ஃபுல்லா ஃப்ளோரிங் கிளீன் பண்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா இந்த மாதிரி வரக்கூடிய மாடல் ஸ்டிக் டைப்ல வருது இல்லையா, இது இன்னுமே ஈஸியா இருக்கும். அழகா டைரக்டா கொஞ்சம் தூரம் வாக் போற மாதிரியே போயிட்டு நம்மளுடைய ஃப்ளோரிங் எல்லாத்தையுமே நம்மளால கிளீன் பண்ணிக்க முடியும். இது கம்ப்ளீட்டடா பாத்தீங்கன்னா பேட்டரி ஆப்ஷன்ல இயங்குது. அதே மாதிரி ஒயரோட வர மாதிரியான ஆப்ஷன்ஸ்லயும் இருக்கு. ஸோ உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கறத பொறுத்து நீங்க அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேக்கம் கிளீனர் சூஸ் பண்ணிக்கலாம். இதிலே LED 4 ஹெட் லைட்ஸும் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ அது மூலமா இருட்டா இருக்கக்கூடிய இடங்கள்லயோ இல்ல நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில டஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். மல்டி சர்ஃபேஸ்ல கிளீன் பண்ற மாதிரியான ஆங்கிள் 4 ஹெட் இதுல கொடுத்திருப்பாங்க. சோ அதனால எந்த ஒரு மூல முடுக்கலையும் அதுக்கேற்ற மாதிரியான வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய வகையில இந்த மாதிரியான வேக்கம் மாடல்லாம் டிசைன் பண்ணப்படுது. வி ஷேப்டு பிரிஸ்டல்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ அதனால தொடப்ப மாதிரியே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கார்பெட்ல ரொம்ப ஈஸியா கிளீன் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஒரு மேக்ஸிமைஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா இந்த மாதிரியான ஸ்டிக் வேக்கம்ல நமக்கு வேணும் அப்படின்னா அதுல ஒரு ஸ்பெக் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி டேங்கிள் பிரஷ் பார் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த ஒரு விஷயம் இருக்கான்றத பாத்துக்கோங்க. சோ இது மூலமா மேக்ஸிமைஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா நம்ம இதுல இருந்து எதிர்பார்க்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா பில்ட் இன் ஃபில்டர் கிளீனர் கொடுத்திருப்பாங்க. ஜஸ்ட் ட்விஸ்ட் பண்ணி அழகக்கூடிய டஸ்ட்லாம் கலெக்டா இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வாஷ் அவுட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில இடங்கள்ல ஒட்டடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரியான வேக்கம் கிளீனர் பெர்ஃபெக்ட்டான ஃபிட்டுங்க. இன்செக்ட்ஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட்டான ஃபிட். படிக்கட்டு ஃப்ளோரிங் ஸ்டேர்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கும் செம்மையா இருக்கும் இந்த மாதிரியான ஸ்டிக் வேக்கம்ஸ். டஸ்ட் பவுல் கெபாசிட்டி எவ்வளவு இருக்குன்றத பாத்துக்கோங்க. அதே மாதிரி ப்ராடக்ட்கான வாரண்டி 1 வருஷம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் நல்ல குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட் மேல ரொம்பவே அந்த கம்பெனி ட்ரஸ்ட் பண்றாங்க அப்படின்னா மோர் தென் 2+ இயர்ஸ் நமக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் கிளீனர் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல கேன் கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் பத்தி பார்க்க போறோம். ஜூம் வேக்கம் கிளீனர் ஃபார் ஹோம் அண்ட் கார் பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேக்கம் கிளீனர் வித் சைக்ளோனிக் டெக்னாலஜியோட வருது. உங்களுக்கு சைக்ளோனிக் டெக்னாலஜி ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கும். கார்ட்லெஸ் ஹோஸ்லெஸ் ரீசார்ஜபிள் ஹீபா ஃபில்டர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. கம்ஸ் வித் மோட்டரைஸ்டு ஃப்ளோர் பிரஷும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹6,999 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1853 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல iGrid கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் பத்தி பார்க்க போறோம். ப்ரோ சைக்ளோன் பேட்டன்ட் ரெஜிஸ்டர்ட் வேக்கம் மாடல். இது டஸ்ட் ஹவுஸ் ஹோல்ட் டெபரிஸ் அதே மாதிரி ஸ்மால் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிடும். செப்பரேட் மோர் தென் 99% ஆஃப் தி கார்பேஜஸ் இருக்கு. பவர்ஃபுல் செக்ஷன் வித் அப் டு 7 kPa வரைக்கும் இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹7,999 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 58 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல அமேசான் கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் பத்தி பார்க்க போறோம். கார்ட்லெஸ் வேக்கம் கிளீனர் வித் 350 வாட் பவர் இருக்கும். ரீசார்ஜபிள் 2000 mAh பேட்டரி பவர்ஸோட வருது. லோ சவுண்ட் அண்ட் கம்ஸ் வித் 1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. டோட்டல் கெபாசிட்டி 0.6 லிட்டர் அண்ட் லோ நாய்ஸ் 80 dBA வரைக்கும் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹9,999 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 65 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ப்ரோசெனிக் கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்கம் பத்தி பார்க்க போறோம். 17,000 PA Handheld ஸ்டிக் வேக்கம் கிளீனர் மாடல் வித் வால் மவுண்ட் அண்ட் ஹீபா ஃபில்ட்ரேஷன் இருக்கு. சிங்கிள் பட்டன் ஆஃப் த 1.2 லார்ஜ் டஸ்ட் பின் கொடுத்திருக்காங்க. LED டிஸ்பிளே அண்ட் 2 பவர் மோட்ஸ் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹14,990 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11,502 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Fourth placeல Agro Cordless Vacuum பத்தி பார்க்க போறோம். 400 watt brushless motor, 25 kPa suction power, comes with 3 adjustable suction mode, adjustable head and rotary brush, comes with rechargeable of 2000 mAh battery provide பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 60 verified reviews இருக்கு. Third placeல In's Cordless stick vacuum பத்தி பார்க்க போறோம். Cordless vacuum cleaner with 2 batteries ஓட வருது. up to 80 minute run time rechargeable vacuum தராங்க. retractable metal tube and long service ஓட வருது. 250 watt strong suction power with 2 modes ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,590 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,405 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல டைனிகோ கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்யூம் பத்தி பார்க்க போறோம். ஸ்மார்ட் கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் 2500 mAh பேட்டரி and 100 minute run timer, direct drive LED brush and soft roller LED brush வருது. comes with smart app enabled product தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 24,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 9,802 verified reviews இருக்கு. First placeல Dyson Cordless stick vacuum பத்தி பார்க்க போறோம். absolute cord free vacuum cleaner, running time 40 minutes and power 115 air watts ஓட வருது. weight பொறுத்த வரைக்கும் 2.6 kg and bin size 0.54 liter வரைக்கும் வரும். total tool automatically detangle hair அப்படின்னு சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,900 ரூபீஸ்க்கு கொடுத்திருக்காங்க. பிரீமியம் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,012 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த Cordless stick vacuum எல்லாத்தையும் Amazon அதனாலமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. see you, have a nice day.